20 குழந்தைகளின் வாழ்வை பறித்த இருமல் மருந்து தமிழ்நாட்டில் கடந்த 14 ஆண்டுகளாக எந்தவித சோதனைக்கும் உட்படுத்தப்படாமல் தயாரிக்கப்பட்டு வந்திருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் தயாரான கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தால் வாழ்வை இழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 20ஆக உயர்ந்துள்ளது. இது தவிர 5 குழந்தைகள் சிறுநீரகம் செயலிழந்து தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விஷ இருமல் மருந்தை தயாரித்த ஸ்ரீசன் நிறுவனம் 2011 முதல் காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. ஆனால் குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்ட பின்னரே தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை சோதனை நடத்தியிருக்கிறது. இந்த சோதனையில்தான் அந்த நிறுவனம் 350க்கும் மேற்பட்ட விதிமீறல்களில் ஈடுபட்டுள்ளது மட்டுமல்லாமல் இருமல் மருந்தில் மிக மலிவான மூலப்பொருட்களை பயன்படுத்தியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. உரிமம் பெற்ற மருந்தாலையில் ஆண்டுக்கு ஒரு முறையாவது சோதனை நடத்த வேண்டும் என்ற நடைமுறை உள்ளது. ஆனால் தற்போது வரை அப்படி எந்த சோதனையும் நடத்தப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் நிறுவனத்தின் உரிமையாளரான ரங்கநாதன் மீது மத்திய பிரதேச அரசு வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் தமிழ்நாடு சுகாதாரத்துறை சார்பில் அவர் மீது எவ்வித நடவடிக்கையும் தற்போது வரை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.